ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷெஃபாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பழ பஜ்ஜி. நேந்திர பழம் வச்சு நம்ம எப்படி பஜ்ஜி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் மைதா மாவு இதை எடுத்திருக்கேன். மைதா மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சால்ட், பேக்கிங் சோடா கொஞ்சம், ஒரு 2 ஸ்பூன் சுகர், 2 ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்ந்து கலந்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் கலந்து விட்டுட்டு இதில் நம்ம இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிய தோசை பதத்துக்கு கரைச்சிக்கோங்க மாவை. இந்த பதம் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சிட்டு இது ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வாழைப்பழத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வாழைப்பழத்தை எடுத்து கட் பண்ணிக்கலாம். நல்ல இதுக்கு பழமான வாழைப்பழமாக எடுத்துங்க. நல்லா பழுத்து இருக்கணும் வாழைப்பழம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஹாஃபில் ஒரு 3 ஸ்லைஸ் அப்படி இந்த மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், நம்ம மாவு கலக்கி வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், வாழைப்பழம் எடுத்து நல்லா மாவில் டிப் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்ம ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு எடுத்துருங்க. பாருங்க, நம்ம பஜ்ஜி ரெடி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நேந்தின பழம் பஜ்ஜி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.